எந்த கேப் வேணும்? ஷஃபிள் பண்ணுங்க. உட்காந்து நானே ஷஃபிள் பண்ணுமா? ஷஃபிள் பண்ணு. அந்த கேப் அவனுக்கு இது உனக்கு. ஷஃபிள் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்கள் போய் கொஸ்டின் எடுத்துக்கோ. இன்றைக்கி வந்து நம்ம ரூபிக் கியூப் வச்சு சேலஞ்ச் பார்க்க போகிறோம். 2 பேர் கையிலையும் வந்து ரூபிக் கியூப் கொடுத்துட்டோம். அவங்க இப்போ ஷஃபிள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க ஆப்போனட்டோட கியூப் வந்து அவங்க கையில் இருக்குது. இன்றைக்கி சேலஞ்ச் எப்படி இருக்குது பார்த்தீங்கன்னா, ரூபிக் கியூப்பில் மொத்தம் 6 சைடு இருக்கும். 4 சைடில் வந்து 4 டாஸ்க் இருக்குது. அந்த 4 டாஸ்க்கை வந்து யார் ஃபஸ்ட்டு முடிக்கிறாங்களோ அவங்க அந்த சேலஞ்சில் வின்னர். இப்போ அவங்க 2 பேரும் கியூப் ஷஃபிள் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த சேலஞ்சுக்கு இந்த டாஸ்க்கு தேவைப்படுற பைசா வந்து இப்போ நம்ம அவங்க கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிடுவோம். 2 பேரும் இப்போ கியூப் ஷஃபிள் பண்ணிட்டீங்கன்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம். ரெடியா? இது 2 மாறிடுச்சு. ஆமாம், இது 2 மாறிடுச்சு. அப்படியே தப்போ அடுத்த டாஸ்க்கு போயிட்டான். இது அது மாறி இருந்துச்சுன்னா திரும்ப அவன் பண்ண சொல்லு. கரெக்டாக பண்ண சொல்லு. எங்கடா போவேனா? அதுதான் டாஸ்க்கு. யூ நீட் டு கெட் இன் ஃபோன் ஆர் யாரையாவது பிடிச்சி சப்ஸ்கிரைப் பண்ண வைக்கணும். அவ்வளோதானே. ஃபோனில் நேரில் என்னென்னு பண்ணலாம். எல்லாரும் பண்ணியிருப்பாங்களே. ஓகே, 2 டாக் ஏதாச்சும் ஃபீட் பண்ணுங்க. எதை வச்சு கொடுக்குறது? எது வேணாலும் வாங்கி கொடு. அதுக்கு தான் உன்ட்ட கேஷ் இருக்குது. அதை தான் தேடணும். வா தேடணும், அதான் டாஸ்க்கு. ஐயோ ஃபோன் எடுக்கல. போயிடா டக்குன்னு அவங்க சேனல் இருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பியே இது அப்புறமா சொல்கிறேன். எந்திரி, அதை சொல்கிறத பண்ணுமா, இருமா. ஐயோ இந்த பேர் கொஸ்டின் கேட்பாடு. சேனல் ஐயோ அப்படின்னு போகுதே. வேண்டா இந்த நம்ம பண்ணுறது காரி துப்பாதுன்னு எதையும் சாட்சிகள் ஏற்கனவே நம்ம 2 பேர் மேலே ஒரு பேட் ரெப் இருக்கு நீங்கிட்ட. ஆனால் யூடியூப் சேனல் அனுப்பிடுறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி அதை ஸ்க்ரீன்ஷாட் டக்குன்னு அனுப்பு. சீக்கிரம், டைம் இல்லை. ஓகே, இந்த வந்து நடக்கட்டு. அதுக்கப்புறம் அடுத்தது கால் பண்ணுவோம். எங்கடா இருக்கேன், என்னடா பண்ணணும் இப்போ? மறந்துட்டான். ஞாபகம் இருக்கு. ஐயோ எதுவுமே சரியில்லை. இந்த இருக்கு எதுவுமே சரியில்லைடா. பாண்டா வெளியில் என்ன வந்திருக்கு? என்ன எதுவுமே இதை இப்போ மோசமாக வருது. என் தெய்வம் என்னை காப்பாத்துதா? எஸ்ரா, அங்க பாருடா. தெய்வமே நல்லா இருப்பாமா. ஓகே, சாப்பிடுது. வா நெக்ஸ்ட் தேர்டு. இங்கே தானே இருந்துச்சு. மேலே வந்துட்டேன். ஓகே, திரும்ப 1 2 இதில் வந்துட்டேன். ஓகே, இல்லைடா சாப்பிட்றேன் எல்லான்னு பார்ப்போம். சாப்பிட மாட்டேறான் என் நெல். ஓகே, ஃபர்ஸ்ட் டாஸ்க் கம்ப்ளீட்டட். வந்துருச்சு. என்னடா இது? வேண்டா
ஸோ இது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேலே கோலி குண்டு இருக்கும். ஸோ அந்த ஒரு நிறைய பபுள்ஸாக இருக்கும். அந்த பபுள்ஸில் ஒரு கோலி குண்டு இருக்கும். 2 கோலி குண்டு எடுக்கணும். என்ன பண்ண வச்சது நீ என்ன பண்ண வைக்கிறியாடா? காணும் உண்மையை சொல்றா வச்சுக்கிறியாடா? ஒண்ணு இந்தா வச்சுக்க. ரெண்டு ஃபைன் சூப்பர் நெக்ஸ்ட் அவன் செகண்ட் இது போயிட்டான்டா. ரொம்ப லூஸாக இருக்குடா. புதுசு யாரும் எதுவுமே பண்ணல. அஞ்சு பேருக்கு ஃபுட் வாங்கி கொடுக்கணும். என்ன சாப்பாடு வாங்க இந்நேரத்தில்? அதுதான் ட்விஸ்ட்டு. ஸ்டார்ட் பண்ண வீடியோ திரும்ப. ஏன் டாக்டிக்கல் மிஸ்டேக். ஸ்டார்ட் பண்ணுறா. ஸ்டார்ட் பண்ணுறா. எல்லாத்தையும் சால்வ் பண்ணிட்டான்டா. அதானே எனக்கும் தெரியுது. எதை பண்ண ஃபஸ்ட்டு? நியூ சப்ஸ்கிரைபர் சேனலுக்கு புது சப்ஸ்கிரைபர் கொண்டு வர வைக்கணுமா? ஆமாம். வா இது என்ன இங்கே வாங்கி சாப்பாடு பண்ணுமா? அப்புறம் 7 பேர் சாப்பாடு வாங்க. ஏச்சி ஃபுல்லாக சொல்லாத. 7 பேர் சாப்பாடு வாங்கணும். அது பார்க்க சொன்னேன். ஐயோ அவன் முன்னாடி வச்சு அவனும் முடிச்சிட்டா. சாமியை போடுறா. இந்தா சைடு ஆகி யூடியூப் மிஸ்டர் டிரஃப்டர் எம்ஆர் டைப் பண்ணத டைப் பண்ணு நான் சொல்றத. ஹலோ எம்ஆர் டிஇ என்ன பீடா டி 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 டியா ஏ டி டியா டிடா டி டாக் டி போட்டேன். டிஇஎஃப் டிஆர் சர்ச் பண்ணு. அந்த சேனல் வருதா? ஆமா. அதை சப்ஸ்கிரைப் பண்றா. அடிச்சு ஸ்கிரீன்ஷாட் அனுப்பு உடனே டக்குன்னு ஸ்பீடா. நான் அனுப்பு, நான் சொல்றேன். அந்த சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டு ஓகேவா? அவன் பேர் அரவிந்த். தேங்க்ஸ்டா மச்சான். அடுத்து கெட்டு கோலி மேலே மாடிக்கு போ. 2 கோலி இருக்குண்டா. இந்த ஒன்று ஐயோ இந்த 2 கோலி போதுமா? ஓகே. அடுத்து 3 டாஸ்க் முடிச்சு. லாஸ்ட் டாஸ்க்கு டொனேட் ஃபுட் 5 பீப்புள்ஸ். ஆமாம், 5 பேர் சாப்பாடு வாங்கி கொடு. ஓடு சீக்கிரம் ஓடு, அவங்க போயிட்டாங்க. சீக்கிரம் ஏறு. வேறடா
சொல்றா எங்க வரீங்களா இல்லையா? கொடுத்துட்டீங்களா? பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருந்தாங்க. அப்ப இன்னும் கொடுக்கல, ஏமாத்தாதீங்க டேய். அப்ப வாங்க, கொடுத்துட்டோன்றீங்க. இந்த ஆளை காணுமே. எங்க வந்துகிட்டு இருக்கீங்க? நான் நினைச்சேன். என்னாச்சு இப்போலாம் நேரம்? நாய் கொடுத்து சண்டையை மூட்டி விட்டோம். நீ பிஸ்கட் தான் கொடுக்க சொன்னாங்க, சண்டையா மூட்டி விட சொன்னாங்க. நான் தான் ஃபஸ்ட்டு. கங்க்ராட்ஸ் மச்சான். இதுல வேற நாங்க ஒரு சில புகழ்படி ஆச்சு சொல்றேன். வீடியோ பண்ணிட்டோம். என்னடா பண்ணீங்க? ஏமாத்திட்டீங்க. ஏமாத்தலாம் இல்லை, ஏதோ பண்ணிட்டான், ஃப்ராட் வேலை பண்ணிட்டான். ஓகே காய்ஸ், ஒரு வழியாக முடிச்சாச்சு எல்லா டாஸ்கையும். இதில் நான் தான் ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணேன். இந்த வீடியோக்கு முக்கியமான ஒருத்தர் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. இதே போல் நிறைய ஸ்பான்சர் வந்தால் நல்லாயிருக்கும். மேற்கொண்டு நாங்கள் வீடியோ பண்ணவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. தேங்க்யூ. நன்றி.